Hello final and pre-final year students. Next 2026ல MBA join பண்ணுங்க. அப்போ CAT, MAT, TANCET entrance exams நீங்க கண்டிப்பா எழுதணும். நீங்க IIMல PSGIM பண்ணணும் அப்படின்னா வர November 30 நடக்க போற CAT 2025 எக்ஸாம் எழுதணும். இந்த எக்ஸாமோட ரெஜிஸ்ட்ரேஷன் August 1st ஸ்டார்ட் ஆகும். அண்ணா யூனிவர்சிட்டி, PSG, பிரைஸ் பெங்களூர், அமிர்தா கோயம்புத்தூர் இந்த மாதிரி டாப் காலேஜஸ்ல MBA பண்ணணும் அப்படின்னா நீங்க TANCET, MAT எக்ஸாம்ஸ் கண்டிப்பா எழுதணும். MAT எக்ஸாம் டிசம்பர் ஃபெப்ல கண்டக்ட் பண்றாங்க. TANCET ஃபெப் மந்த்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்க டாப் காலேஜஸ்ல ஜாயின் பண்ணணும்னா இப்பவே உங்களுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். Admissions open for August batch for CAT, MAT and TANCET online course. Enroll today. New batch begins from August 5th. Enroll today and lead tomorrow. Learn to lead. We make winners who lead.